ஹாய் வணக்கம், நான் தான் உங்கள் யுதா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம குழந்தைங்களுக்கான சளி மருந்து எப்படி வீட்டிலே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம டாக்டர்கிட்ட போய் என்ன சிரப் கொடுத்தாலும் நம்ம இதையும் கொடுக்கலாம். கண்டிப்பாக அது கொடுத்தா இது கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. அதையும் கொடுங்க, இதையும் கொடுங்க. இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ 1 மாதம் ஆன குழந்தையிலேருந்து 1 வயசான குழந்தை வரைக்கும் எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான தேங்காய் எண்ணெய். இது வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். கடையில் வாங்கினதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. சுத்தமாக வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்தால் எடுத்துக்கங்க. அப்புறம் வந்து பச்சை கற்பூரம். இதுக்கு முக்கியமாக தேவை வந்து பச்சை கற்பூரம் தான். இது வந்து ஓமவல்லி இலை. இது வந்து துண்ணூற்று பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா துளசி. இது வந்து நல்ல வெத்தலை. வெத்தலையில் வந்து 2 இருக்கும். இது வந்து நல்ல வெத்தலை. இது வந்து ரொம்ப காரமாக இருக்கக்கூடிய வெத்தலை. இது வந்து வீட்லேயே நம்ம வந்து வளர்த்துறது, அதனால இவ்வளோ சின்னதாக இருக்குது. இதுதான் நமக்கு இப்போ வந்து தேவையான பொருள். இதை வந்து எப்படி நம்ம மருந்தாக ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நம்ம 2 வகையில் மருந்து வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒன்று வந்து வாய் வழியாக உள்ளே கொடுக்கறக்காகவும், இன்னொன்று வந்து மேலே வந்து நெஞ்சு, கழுத்து இந்த மாதிரி மேலே வந்து தடைபடுறக்காகவும், இந்த மாதிரி 2 வகையில் நம்ம வந்து மருந்து வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து வாய் வழியாக உள்ளே கொடுக்கறக்கு என்ன மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணும்போது கண்டிப்பாக இரும்பு கடாயில் பண்ணிங்கன்னா உடனே கேட்கும். அது வந்து குழந்தைங்களுக்கு பண்ணுறதுக்குன்னு தனியாகவே வச்சுக்கோங்க. இதை வந்து சமைக்கிறதுக்கு வேறு எதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா, அவங்களுக்கு மருந்து ரெடி பண்ணும்போது என்ன ஆகுனா ரொம்ப காரமாக இருக்கும். எப்படி தான் நம்ம என்ன வாஷ் பண்ணாலும் அதில் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வைக்கிறதுக்கு மட்டும் தனியாக வந்து ஒரு கடாய் வந்து எப்போவுமே வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை வந்து 2 எடுத்துக்கலாம். 2 வெத்தலை. இப்போ நார்மலாக கடாய் சூடானதும் இந்த மாதிரி வச்சுடுங்க. வெத்தலையை வந்து லைட்டாக வாட்டிக்கலாம். இப்படி வச்சுட்டு, எதுக்காக வாட்டுறோன்னா, நம்ம வந்து இதை கசக்கி கையில் புளியும் போது சாறு வந்து நல்லா வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி வாட்டிக்கலாம். இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கலாம். கற்பூர வெத்தலை நல்ல வெத்தலைன்னு இருக்கும். கற்பூர வெத்தலை தான் நம்ம சாப்பிட்றது. நல்ல வெத்தலை வந்து சாப்பிட்டோம்னா வாயில் வந்து புண்ணாயிரும். அந்த அளவுக்கு இந்த நல்ல வெத்தலையில் வந்து பவர் அதிகமாக இருக்குது. இதை வந்து ரொம்பலாம் கொடுக்கக்கூடாது. இது 2 வெத்தலையே வந்து 1 வயசு 6 மாதம் ஆன குழந்தைங்களுக்கு 2 வெத்தலையே அதிகம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா 2 வெத்தலை இந்த மாதிரி வாட்டியாச்சு. இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்படி ஒரே ஒரு ஓமவல்லி இலை மட்டும் போதும். 2 வெத்தலைக்கு 1 ஓமவல்லி இலை. இந்த மாதிரி பெருசாக இருந்துச்சுன்னா 1 எடுத்துக்கங்க. இதில் நல்லாவே சாறு வரும். நம்ம வந்து இதை அந்த அளவுக்கு வாட்டணும்னு அவசியம் இல்லை. துண்ணூற்று பச்சை இந்த மாதிரி ஒரு 4 இருக்க மாதிரி எடுத்துக்கங்க. துளசி. இப்போ வந்து நம்ம மேலே தடவருக்கு தைலம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க 2 ஓமவல்லி இலையில 1 வந்து உள்ளே கொடுக்கறதுக்காகவும், இன்னொன்று வந்து மேலே பூசுறதுக்காகவும் இந்த மாதிரி கசக்கி உள்ளே சேர்த்திக்குங்க. அப்புறம் துண்ணூற்று பச்சை, துளசி, 1 வெத்தலை எடுத்துக்கங்க. 1 வெத்தலையை உள்ளே போட்டுக்குங்க. எல்லாமே வாஷ் பண்ணி போட்டிருக்கனால அதில் இருக்க தண்ணி அது இல்லாமல் பச்சையாக போட்டிருக்கனால இந்த மாதிரி புரியும். அதனால் எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆனதும் போட்டிங்கன்னா ரொம்ப வெடிச்சிடும். அதனால லைட்டாக ஹீட் ஆனதும் இந்த மாதிரி போட்டு சிம்மிலையே வச்சு பண்ணுங்க, இல்லைன்னா இதெல்லாம் கருகி போயிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் போட்டோடனே ரொம்ப வாசம் வரும். இந்த புகையை பிடிச்சாலே சளியெல்லாம் பிடிக்காது. ஆனால் குழந்தைங்கள வந்து கொண்டு வந்து காமிக்க முடியாதுல்ல, அதனால்
இதை தாளிச்சோடனே கொண்டு போய் அவங்க எங்கே தூங்குவாங்களோ அந்த ரூமில் கொண்டு போய் வச்சு ஃபேனை கொஞ்ச நேரம் போட்டு விட்டிங்கன்னா இந்த புகை ஃபுல்லாக அந்த ரூம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிரும். அதை நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு நல்லா ஹீட் ஆறணும். இது வந்து இப்போ நீங்கள் காலையில் ரெடி பண்ணுறீங்கன்னா மத்தியானம் தான் வந்து அவங்களுக்கு தேய்க்க முடியும். அந்த மாதிரி வந்து டைம் எடுக்கும். ஏன்னா அதில் இருக்க சாரெல்லாம் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் வந்து இறங்கணும். இந்த மாதிரி வந்து இருக்கட்டும், அவங்க தூங்குற ரூமில் கொண்டு போய் வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வாட்டி வச்சுருக்கிறத இந்த மாதிரி கையை வச்சு கசக்கி நல்லா சாறு வந்து எடுத்துக்குங்க. நம்ம வந்து எவ்வளோ இலை வந்து வச்சோம், ஆனால் எவ்வளோதான் வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இதுவே வந்து 1 வயசு குழந்தைக்கு வந்து போதும். இதுலேயே ரொம்பவுமே சத்து இருக்கும். இதுவே அவங்களால வந்து தாங்க முடியாது. இதுக்கு மேலே வந்து கொடுத்துடாதீங்க கண்டிப்பாக. இது வந்து 1 வயசான குழந்தைங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுங்க. இப்போ வந்து 1 மாசத்துல இருந்து 1 வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுன்னா, இந்த மாதிரி சாறை எடுத்து அவங்க வந்து நெஞ்சில் வந்து போட்டுவிட்டு இல்லைன்னா உச்சியில் வந்து லைட்டாக வச்சுட்டு ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு குளிக்க வச்சுருங்க. அதுவே அவங்களுக்குள்ள எல்லாம் இறங்கிடும். உச்சி வந்து அவங்களுக்கு இன்னும் மறையாமல் தான் இருக்கும். அதனால அந்த மாதிரி வச்சு குளிக்க வச்சிட்டிங்கனாலே போதுமானது தான். உடனே வந்து குளிக்க வச்சிடணும். ரொம்ப நேரம் வந்து வச்சிருக்க கூடாது. உள்ளுக்குள்ளே தயவு செஞ்சு கொடுத்துடாதீங்க. 1 வயசுக்கு மேலே ஆன குழந்தைங்களுக்கு மட்டும் இதை வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொடுங்க. இந்த எண்ணெய் வந்து காய்ச்சி நம்ம வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதோட சாறு ஃபுல்லாக அந்த எண்ணெயில் வந்து இறங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து முதல்லே வந்து 3 வெத்தலை இருந்துச்சு. அது ஒரு வெத்தலை வந்து வச்சுட்டோம். நம்ம இந்த வெத்தலை வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இந்த எண்ணெய் இருக்குல்ல அதை வந்து இப்படி ஃபுல்லாக வந்து வெத்தலை மேலே ஃபுல்லாக தடவிட்டு, இது வந்து நல்லெண்ணெய் தீபம். நம்ம வந்து தேய்க்கிறது வந்து தேங்காய் எண்ணெய். இந்த நல்லெண்ணெய் தீபம் வேறு எந்த ஒரு எண்ணெயும் ஊற்றி விளக்கு வச்சு அதில் வந்து காட்டாதீங்க. நல்லெண்ணெய் தீபமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நல்லெண்ணெய் தீபத்தில் வந்து வெத்தலை இந்த மாதிரி வந்து வாட்டிக்குங்க. இந்த வெத்தலையை வந்து ஒரு குப்பரை விழுகாமல் இருக்காங்கல்ல அந்த குழந்தைங்களுக்கு தான் நம்ம வந்து வைக்க முடியும். ஏன்னா வச்சா அவங்க தான் அப்படியே படுத்திருப்பாங்க. நீங்கள் 1 வயசான குழந்தைங்க இல்லை வந்து 6 மாதம் அந்த மாதிரியான குழந்தைக்கு இதை வச்சிங்கன்னா தூக்கி போட்டுருவாங்க. இது வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே இருக்க குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி வெத்தலையை வாட்டி நெஞ்சு மேலே வந்து வச்சிட்டிங்கன்னா உடனே வந்து சளி வந்து நெஞ்சு சளியெல்லாம் வந்து போயிடும். இப்போ இந்த தைலத்தை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சில் பின்னாடி வந்து முதுகு தண்டில் மூக்கடைச்சிருந்துச்சுன்னா அந்த இடத்துல அந்த மாதிரியெல்லாம் வந்து தேய்ச்சி விட்டிங்கன்னா தூங்கும்போது வந்து அவங்க ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துகிட்டு அந்த எண்ணெயில் வந்து நல்லா நனைச்சிட்டு அவங்க தொட்டலில் தூங்குறாங்கன்னா அந்த தொட்டலில் வந்து கொஞ்சம் மேலே வந்து ஒரு ஹூக் போட்டு வந்து மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டுனீங்கன்னா அந்த வாசம் வந்து அவங்களுக்கு அடிச்சுட்டே இருக்க என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக்கு வந்து அடைக்காது. நைட்டு ஃபுல்லாக நல்லா ரிலாக்ஸாக வந்து தூங்குவாங்க. ஒரு வாட்டி வந்து கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சளி பிடிச்சிருக்கும் போது நான் வந்து என்னதான் என் குழந்தைக்கு வந்து மெடிசன்லாம் கொடுத்தாலும் நான் வந்து இதையும் ஃபாலோ பண்ணுவேன். மேக்ஸிமம் ஒரு 2-3 டேஸில் கண்டிப்பாக வந்து சரியாயிரும். குழந்தைக்கு ஒரு 3 நாளில் சளி சரியாகிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம் தானே. இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.